ஸோ ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து இப்போ புதுசாக ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. என்னென்னா மேலிக்னன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு படம். அந்த படத்தை வந்து நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துச்சு. எல்லாருமே வந்து செம்மையாக இருக்குன்னாங்க. ஸோ என்ன அப்படி இருக்குது படத்தில் அப்படின்னு போய் பார்க்கும்பொழுது படம் கிட்டத்தட்ட அவங்க சொன்னதுக்கு ஒரு ஒர்த்தான படம் வந்து மேலிக்னன்ட். மேலிக்னன்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, புற்றுநோயை உருவாக்கக்கூடிய அந்த செல் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு உறுப்பாக தாவி அது வளர்ந்து புற்றுநோய் கட்டியை உருவாக்குது இல்லையா, ஸோ அதை தான் வந்து மேலிக்னன்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேமுக்கும் அந்த கதைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஒரு சரியான பேர் அந்த படத்துக்கு வந்து அது சரியான பேர்னால் அந்த மேலிக்னன்ட் கரெக்டு தான். இந்த படம் வந்துட்டு ஜேம்ஸ் வான் இயக்குன ஒரு படம். ஜேம்ஸ் வான் யார் அப்படின்னா, அக்வாமேன் ஒரு படம் எடுத்திருக்காரு. அவர் எடுத்ததில் த்ரில்லர் இல்லாமல்னா எனக்கு தெரிஞ்சு அந்த படம் தான் நினைக்கிறேன் டைரக்ஷன் பண்ணது. அது இல்லாமல் டெட் சைலன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது. கான்ஜரிங்கில் நிறையா எடுத்திருக்காரு. நன்னு படத்துக்கு அவர் தான் வந்து ஸ்டோரி. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ஹாரர் ஃபிலிம் எடுக்கிற ஒரு டேரக்டர் தான் வந்து ஜேம்ஸ் வான். டெட் சைலன்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அது வந்த பீரியட்லேயே வந்து பயங்கரமான படம். சின்ன வயசுலலாம் நான் அந்த படத்தை பார்த்துட்டு டிவி ஆஃப் பண்ணவே பயமாக இருக்கும் படம் முடிகிறப்ப. அந்த அளவுக்கு அதுவே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஸ்டோரி வந்து சும்மா நார்மலாக இருக்கும்னு வைங்களேன். நார்மலாக பேய் கதையில் என்ன இருக்க முடியும், ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை அவர் கொண்டு போகிற விதம் வந்து மாறி இருக்கும். அதனால தான் வந்து நன் பார்த்திங்கன்னா வந்து அவ்வளவுக்கு பயமாலாம் இருக்காது. ஏன்னா நன் வந்து டைரக்ஷன் வந்து அவர் கிடையாது, அதோட ஸ்டோரி மட்டும்தான் அவர். ஸோ ஸ்டோரியை சிம்பிளாக இருந்தாலுமே கூட அதை காமிக்கும் பொழுது நம்மக்கிட்ட கொஞ்சம் டெரராக காமிக்கிற ஒரு டைரக்டர் தான் ஜேம்ஸ் வான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப ஸ்டோரி வைஸும் பக்கா, இது வரைக்கும் காமிச்சதும் பக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் தான் வந்து மேலிக்னன்ட். மேக்ஸிமம் ஜேம்ஸ் வான் வந்து அவரோட எந்த படத்துக்கும் வந்து பெருசாக அவரே வந்து பேச மாட்டார், இந்த மாதிரி இந்த படத்தை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மேலிக்னன்ட் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன பீரியட்லேயே வந்துட்டு ஜேம்ஸ் வான் வந்து பேசியிருந்தார். என்னென்னா, அவருடைய படங்கள்லேயே வந்துட்டு ஒரு முக்கியமான படம் இது அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லியிருந்தார். இந்த படம் வந்து இது வரைக்கும் வந்த ஹாரர் படங்களில் வந்து புதுசாக இருக்கும், உங்களுக்கு வந்து ஒரு புதுவித விஷயத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். என்ன இது ஒரு டேரக்டரே வந்து அவரோட படத்துக்கே வந்து இப்படி சீனை காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி. அஞ்சான் படம் வந்தப்போ வந்து இவர் வந்து சொல்லியிருந்தார், லிங்குசாமி வந்து சொல்லியிருந்தார், நான் வந்து மொத்த வித்தையும் இறக்கியிருக்கேன் படத்தில், வந்து இது வரைக்கும் நான் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கியிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ ஜேம்ஸ் வான் வந்து அவர் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் வந்து மேலிக்னன்ட்டில் இறக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு படத்துடைய கதை வந்து என்ன அப்படின்னா, ஸ்பாய்லர் கிடையாது, ட்ரெய்லரில் என்ன சொன்னாங்களோ அந்த விஷயத்த மட்டும் தான் சொல்ல போகிறேன். என்னென்னா, ஒரு பெண் வந்து இருக்குது. அந்த பெண்ணுக்கு வந்துட்டு தலையில் அடிபடுது. தலையில் அடிபட்டதுக்கு அப்புறமா சில கொலைகள் வந்து நடக்குது. அந்த கொலைகள் எல்லாம் நடக்கிறப்ப அந்த இடத்துல அந்த பொண்ணு இருந்து அந்த கொலையை பார்க்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ட்ரீம் மாதிரி ஒரு விஷுவல் ஆகுது அந்த பெண்ணுக்கு வந்து அந்த கொலை விஷுவலாகி அடுத்த நாள் நியூஸில் பார்க்குறப்ப அந்த கொலை நடந்தது நியூஸில் ஓடிக்கிட்டுருக்கு. ஸோ அந்த கொலை உண்மையாக நடக்குது, அதை இந்த பெண்ணால் பார்க்க முடியுது. ஒரு அமானுஷ சக்தி வந்து இந்த கொலைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன அந்த அமானுஷ சக்தி, ஏன் அது அந்த பெண்ணுக்கு மட்டும் தெரியுது, அந்த அமானுஷ சக்திக்கும் அந்த பெண்ணுக்கும் என்ன தொடர்பு, இதுதான் வந்து கதை. இதுதான் கதைன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் சொன்னது வந்து ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் தான். அதுக்கப்புறம் படம் பெருசாக போகும், நிறையா போகும் அது. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லர் படம், தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம் மேலிக்னன்ட். த்ரில்லரு ஹரர் அதெல்லாம் அடுத்த விஷயம். ஒரு சூப்பரான ஒரு பேய் கதை அப்படின்னு வந்து சொல்லலாம். பேய் கதைன்னு சொல்ல முடியாது, ஒரு சூப்பரான ஹரர் மூவி அப்படின்னு வந்து சொல்லலாம். கண்டிப்பாக பாருங்கள். தேங்க்யூ.